ஹாய் காய்ஸ், நான் உங்கள் அருண். இந்த வீடியோவில் இந்த பூனைக்குட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூனைக்குட்டி வந்து ரொம்ப நாளாகவே எங்கள் ஏரியாவில் தான் சுற்றிட்டு இருந்தது. போன மாதம் தான் இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணேன். நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக என் கூட விளாடுது அப்படின்னு இந்த பூனைக்குட்டி. ஸோ இந்த பூனைக்குட்டியை வந்து நான் அந்த பஸ் ஸ்டாண்டு கிட்டே தான் பார்த்தேன், எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க பஸ் ஸ்டாண்ட் கிட்டே. ஸோ இது வந்து இதை கொஞ்சம் நேரம் வந்து இது கூட விளையாடிட்டு இருந்தேன். ஸோ அப்புறம் இது ரொம்ப கத்திக்கிட்டே இருந்ததுன்னு சொல்லி இதுக்கு ஏதாவது உதவி செய்யலாமேன்னு வந்து ஒரு பால் பாக்கெட் வாங்கி இதுக்கு நான் ஊற்றி வச்சுட்டு வந்தேன் பாலை ஒரு கப்பில். ஆனால் வந்து நான் வாங்கிட்டு அந்த பாலை கொஞ்சம் காய்ச்சி எடுத்துகிட்டு வந்து இது கொடுக்கறதுக்குள்ளே இது வந்து அந்த இடத்துல இல்லை. இருந்தாலும் ஒரு கப்பில் வந்து நான் அதை ஊற்றி வச்சுட்டு வந்தேன். இந்த பூனைக்குட்டி வந்து அதை குடிச்சிருக்கோம் தான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தா அந்த கப்பில் பால் இல்லை. அப்போ குடிச்சிருக்கோம் நானே நினச்சிக்கிட்டேன் காய்ஸ். ஆனால் ஸோ இந்த பூனைக்குட்டி ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப நேரம் இது கூட நான் விளையாடிக்கிட்டே இருந்தேன். ஸோ நீங்களே பாருங்கள். அப்புறமேட்டு கடைசியாக வந்து இந்த பூனைக்குட்டி வந்து ஒரு ஆட்டோ வந்து அங்கே இருந்தது, ஓடாத ஆட்டோ. ஸோ அது கீழே இருக்க அங்கே ஒரு துணி இருந்தது. ஸோ அந்த துணியில் தான் போய் படுத்துக்குச்சு காய்ஸ். என் வீடியோவை வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் காய்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.